நாங்கள் இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா சர்க்கஸ். என்ன சர்க்கஸ்? ஜம்போ சர்க்கஸ் பார்க்க போகிறோம். 2 ஃபேமிலி, ஒன்று ஓனர் ஃபேமிலி, ஒன்று வந்து நாங்கள் போகிறோம். காரில் தான் போகிறோம். காரில் 10 பேர், எண்ணிக்கைக்கு 10 பேர் வருவோம். எத்தனை பேர் அந்த சவுண்டில் அது இல்லை, அது வாய்ஸ் நான் சர்க்கஸ் போட தொடங்கி 2 மாதம்லாம் கழிஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன். நான் வந்து கேரளாவிலேருந்து இங்கே வரும்போதே அந்த பேனர் அந்த மாதிரிலாம் கட்டிகிட்டே இருந்தாங்க. அதாவது நான் வர்றதுக்கு, அதாவது 2 மாதத்துக்கு முன்னாடி இங்கே ஒருக்க வந்திருந்தேன் அந்த டைமில். அப்போ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3ஆவது மாதம் நடக்குதுன்னு நினைக்கிறேன். இன்னும் 1 வாரம் தான் நடக்குமா. திடீர்னு ஒரு பிளான், திடீர்னு என்னென்னா கீழே இதுதான் ஓனருனே, அவங்க ஃபேமிலி போகிறாங்க. அப்போ வந்து பிள்ளைங்கள்ட்ட கேட்டிருக்காங்க, நீங்கள் வர்றதுக்கு, அதாவது வாரீங்களா, நாங்கள் போடுறோம் அந்த மாதிரி கேட்ட உடனே பிள்ளைங்க என்ன வந்து கேட்டாங்க. நான் சொன்னேன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஹஸ்பண்டுக்கு ஏற்கனவே 3 வாரத்துக்கு முன்னாடியே போகணும்னு சொல்லிட்டே இருந்தாங்க. நான் தான் வேண்டாம், எனக்கு கண்டது தானே, கேரளாவில் வச்சுருக்காங்க கண்டிருக்கோம். இப்போ இல்லை, ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ பிள்ளைங்கள்லாம் சின்ன பிள்ளைங்க தான், அஸ்வின்கெல்லாம் அது நான் மறந்தே போச்சு. அதனால் எனக்கு வந்து நிறைய நேரம் இருந்தோம் அப்படின்னா முதுகு வேதனை எடுக்கும். அப்போ அதுக்கு வேண்டிய நான் வேண்டான்னு அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போ வந்து காரில் ஒரு சான்ஸ் கிடச்சதுனால சரி போயிடலாம் அப்படின்ட்டு ஹஸ்பண்டுக்கு ஒரு ஆசை. அப்போ சரின்னுட்டு போயாச்சு. அங்கே போகணும் அப்படின்னா நல்லா இருக்குது. நாங்கள்லாம் போகப்போ ஒரு 6:45 ஆயிட்டு. ஆனால் வந்து இந்த இடம் வந்து சூப்பராக, அந்த இருட்டலை அதுக்கு முன்னாடியே போயிட்டோம். அதுக்கப்புறமா பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்குள்ள ஒரு பெரிய, அதுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியல, அதில் வந்து 30 ரூபா கொடுத்தா அதில் ஏறி நல்லா ஜம்ப் பண்ணி நல்லா ஜாலியாக இருக்கலாம் அந்த மாதிரி. அப்போ நான் நினச்சேன் பெரிய பிள்ளைங்களுக்கு கிடையாது போல். அப்போ சின்னவங்க, நாங்கள் சின்ன பிள்ளைங்க மொத்தம் 6 பேர், அதில் 3 பேர் ரொம்ப சின்னவங்க. அப்போ அவங்க 3 இருந்தால் ஏறுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து யாருனாலும் ஏறலாம், அதாவது பெரிய பிள்ளைங்க ஒரு 15 வயசு வரை ஏறலான்னு நினைக்கிறேன். ஆனால் இருக்குது, பார்க்கும்போது தெரியுது. அப்போ வந்து அதில் வந்து பிள்ளைங்க ஏறிக்கிட்டாங்க. ஏறி நல்லா ஜாலியாக நல்லா ஜம்ப் பண்ணி அந்த மாதிரி. அதுக்கப்புறமா இங்கே வந்து டிக்கெட் வந்து தீர்ந்து போச்சு. 100 ரூபாய்க்குள்ள டிக்கெட்டு தீர்ந்து போச்சு. 150 ரூபாய்க்குள்ள டிக்கெட்டு தான் இருக்குது. அப்புறமா 150க்குள்ள டிக்கெட்டு 10 டிக்கெட்டு எடுத்துக்கிட்டோம். நிறைய நாளைக்கு அப்புறமா இப்படி ஒரு 2 ஃபேமிலி நாங்கள் சேர்ந்து போகிறோம். முன்பெல்லாம் கன்னியாகுமரிக்கெல்லாம் போனோம் அப்படின்னா நாங்கள் வந்து எங்கள் அக்கா பிள்ளைங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு அந்த மாதிரி தான் போயிருக்கோம். இப்போ இல்லை, ஒரு 7 வருஷம் இருக்கும். அதுக்கப்புறமா நாங்கள் போயிட்டே இல்லை, எங்கள் ஃபேமிலி மட்டும் போவோம். இப்போ என்ன ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபேமிலியோடு போகப்போ அது நல்லா ஜாலியாக தான் இருந்தது. அவங்களும் சொன்னாங்க, அவங்களும் இந்த மாதிரி ஃபேமிலியோடு போய் நிறைய நாள் ஆகுது, ஒரு 4 வருஷம்லாம் இருக்கும் அப்படின்னு. அப்போ நான் மனசில் நினச்சிக்கிட்டேன், அப்போ எங்களை போல தான் நீங்களும் அந்த மாதிரி நான் மனசில் நினச்சிக்கிட்டே இதுதான் நான் சொன்னேன். இந்த ஒரு இது மாத்திரம்தான் இருந்தது. என்ன சொல்லுவாங்க, ஒரு பிளேயிங், என்ன சொல்லலாம், பிளேயிங் டூல்ஸ்னு சொல்லலாம், அந்த மாதிரி இந்த ஒன்று தான் இருந்தது. பிள்ளைங்க வந்து விளையாடி ஜாடி, இந்த 6மே நாங்கள் கொண்டு போன பிள்ளைங்க தான் நல்லா என்ஜாய் பண்ணி. மற்ற பிள்ளைங்க இதில் இல்லை, அவங்கெல்லாம் போய் இறங்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு டைம் வச்சுருக்காங்க. அந்த டைம் பிரகாரம் ஒரு 10 மினிட்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அவங்களே இறங்க சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணிட்டாங்க. இதில் வந்து வீகாலேண்டில் பிள்ளைங்க வந்து என்ஜாய் பண்ணியிருக்காங்க. வீகாலேண்டுக்கு போகணும் அப்படின்னு ஒரு ஆசை உண்டு. அதுக்கப்புறமா கன்னியாகுமரிலையும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அங்கே போயிட்டு இல்லை, அங்கே போகணும் அப்படின்னா இதே போல் வெரைட்டியான பிளேயிங் டூல்ஸ்லாம் நம்ம விளையாடலாம். அந்த யோசனை ஒரு நாள் உண்டு. ஒரு நாள் கண்டிப்பாக போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். என்ஜாய் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்து அது என்ன இது வச்சுருந்தாங்க, பாப்கார்ன் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வாங்கலை, எனக்கு தெரியும் அந்த உள்ளாடி எப்படியும் கொண்டு வருவாங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் நல்லா ஓடிச்சாடி விளையாடிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா என்ன அப்படின்னா, நாங்கள் நினச்சது போல் நிறைய காட்சிகள் இல்லை அங்கே சர்க்கஸில். அது என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னே நாங்கள் பார்க்கும்போது, கேரளாவில் நாங்கள் பார்க்கும்போது நிறைய இருந்தது. சிங்கம், யானை, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்துருந்தது. பின்ன தீ வச்சு எல்லாம் உடம்புலலாம் தீ வச்சு, இரும்புல ஏதோ தீ வச்சு உடம்புலலாம் வைக்க மாதிரி, டயரில் வந்து தீ எரியும், அதுக்கு உள்ளாடி போகிற மாதிரி, இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் வந்து ரொம்ப நல்லா இல்லை அந்த மாதிரி சொல்ல முடியாது, இருந்தது. அதுக்கப்புறமா இது வந்து என்ட்ரி ஆகிறோம். இந்த ஷெட்டு வந்து சூப்பராக இருக்குது. மேலெல்லாம் பாருங்கள், அழகாக சாரியில் வச்சது போல், சாரி கிடையாது, சூப்பர் டெக்கரேஷனாக இருந்தது. அது உள்ளாடி போகும்போதே என்னவோ போல் இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் பாருங்கள், இந்த உள்ளாடி வந்து சேர் எல்லாம் போட்டிருக்குது, ரொம்ப தப்பு. அவங்க சேர் போட்டுக்க வெறும் பிளாஸ்டிக் சேர் தான். ஆனால் சாஞ்சி இருக்கவே முடியாது. 2 மணிக்கூர் இருந்து பார்க்கணும் அப்படின்னா
நமக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பாடு ஆயிரும். எனக்கு வேற சேர் வந்து 4 காலும் அந்த மாதிரி விரிஞ்சு போகிற மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது எனக்கு ஒரு பேலன்ஸ் கிடைக்கல. நான் வேற அது வந்து லெவல் ஆக்கலை, அந்த மண்ணு தரையெல்லாம் லெவல் ஆக்கியிருந்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளதுலேயே எனக்கு பிடிச்சது இந்த மாதிரி இது எனக்கு நல்லா பிடிக்கும். அதுக்கப்புறமா என்ன ஒன்று லேடிஸ் வந்து இது போல் செய்தாங்க. இப்போ இது வந்து ஜென்ஸ் முதல் ஸ்டார்டிங்கில் இதுதான் வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து இந்த சர்க்கஸ்லேயே பிடிக்கிறது இந்த மாதிரி பயமாக இருக்கும். அந்த வலையெல்லாம் கீழே கட்டியிருக்காங்க, அவங்களுக்கு சேஃபாக தான் எல்லாம் செய்கிறாங்க. ஆனாலும் பாருங்கள், ஒரு ஆளுக்கு கை தவறிட்டு அப்படின்னா போக்குதான். அந்த நேக்குக்கு அவர் எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், எத்தனை ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் இதில் பார்க்க முடிஞ்சுது எனக்கு. இது வந்து நான் எல்லா தடவையும் நான் பார்ப்பேன், நல்ல இன்ட்ரெஸ்டாக பார்ப்பேன்னா. அல்லாமல் மற்ற காரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது நார்மலாக தான் இருந்தது. 1-2 நல்ல அழகாக இருந்தது. அந்த மாதிரி பார்த்துக்கிட்டோம். பிள்ளைங்களை வந்து வீடியோலாம் எடுத்துக்கிட்டாங்க. நான் வந்து ரொம்ப ஓவராலாம் வீடியோ எடுக்கண்டாம் அப்படின்னு நான் சொல்லி வச்சுருந்தேன். என்ன அப்படின்னா நமக்கு வந்து போர் அடிக்கும், நிறைய வீடியோ அப்படி எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா. இது வந்து பாருங்கள், இது நல்ல காமெடியாக இருந்தது. ஒரு ஜோக்கர் வந்து இதே போல் ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஆடுறாரு. அந்த மனுஷன் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அந்த பாவாடையை ஊறி எடுத்துறாங்க. அது ஒரே கைத்தட்டாக இருந்தது. இல்லை மியூசிக்கெல்லாம் போட்டிருந்தாங்க. மியூசிக்கெல்லாம் நம்ம போட்டிருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து காப்பிரைட் ஆயிரும், கிளைம் பண்ணிடுவாங்க. இது வந்து ஒரு ஒட்டகம், ஒரு குதிரை, ஒரு டாங்கி. இது வந்து நிறைய நேரம் காட்டுவாங்க அப்படின்னு பிள்ளைங்க ஆசையோடு இருந்தாங்க. ஒரே ஒரு ரவுண்டு அப்படியே காணிச்சிட்டு போயிட்டாங்க. ஒரு 3 ரவுண்டு வச்சுருந்தாங்க. கூட வந்திருக்க பிள்ளைங்க எல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன பிள்ளைங்க தான். நல்லா ஆசையாட்டு எல்லா பிள்ளைங்களும் இருந்தாங்க. அது அந்த மாதிரி ஆகிப்போச்சு. உடனே கொண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு லவ் டான்ஸ் ஒன்று இருந்தது. அந்த டான்ஸு சூப்பராக இருந்தது. சினிமாவில் எப்படி வருமோ அது போல். அதுக்கப்புறமா இது வந்து சைக்கிளில் லேடிஸ் தான், என்ன தைரியமாக செய்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இதுவும் எனக்கு வந்து நல்லா பிடிச்சிருந்து. இப்படியே ஓடிட்டே இருக்காங்க. திடீர்னு அந்த டயரை வந்து ஒரே லெவலில் ஒசத்தி வைக்கப்போ அது ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பாருங்கள், இடையில வந்து நமக்கு பாப்கார்ன், அதுக்கப்புறமா ஜூஸு, அதுக்கப்புறமா இந்த மாதிரி பஞ்சு மிட்டாய் எல்லாமே கொண்டு வந்துடுவாங்க. அவங்க கொண்டு வந்து ஸ்பீடை பார்க்கப்ப ஏதோ எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அப்படி தோணும். ஐஸ்கிரீமெல்லாம் கொண்டு வந்து ஒவ்வொருத்தருக்கு கையில் அப்படி இப்படி கொடுக்குறாங்க. அப்போ பிள்ளைங்க சொல்கிறாங்க, அம்மா இது வந்து ஃப்ரீயாக கொடுக்காங்கன்னு. எனக்கு தெரியும் இவங்க இப்படி தான் செய்வாங்க அப்படின்னு. ஐஸ்கிரீம் வாங்கினோம், அதுக்கப்புறமா பாப்கார்ன் வாங்கினோம். வேறு ஒன்றும் கொண்டு போகலை, வேறு ஒன்றும் வாங்கலை நாங்கள். ஆனால் வந்து எங்கே போனாலும் நான் தண்ணி பாட்டில் வச்சுருப்பேன். அங்கே வச்சு எங்களுக்கு 2 பாட்டில் தண்ணி நான் கொண்டு வந்தேன். 2மே அங்கே வந்து தீர்ந்துட்டு. என்ன அப்படின்னா தண்ணி பாட்டில் அங்கே வந்து 30 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் கொண்டு போனேனால ஓகே. எங்கே போனாலும் அப்படி தான், நம்ம பிள்ளைங்களை கூட்டிகிட்டு எங்கே போனோம் அப்படின்னாலும் கையில் வந்து பாட்டில் வச்சுடணும். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி நான் வந்து டவுனுக்கு ஆதார் கார்டுக்கு வேண்டி போயிருந்தேன். அங்கே வந்து தண்ணி கொண்டு போகலை. பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எனக்கு வாங்குறதுக்கு முடியலை அந்த டைமில். அங்கே இந்த இதுவும் எனக்கு நல்லா பிடிச்சிருந்து. இதுவும் வந்து கார் ரேஸ் போல். இதுவும் பாருங்கள், யாராவது ஒருத்தர் ஸ்லிப் ஆயிட்டு அப்படின்னா ப்ராப்ளம் தான். அதுக்கப்புறமா இந்த லேடி வந்து நிறைய டாக் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு ஏணி வச்சுருக்காங்க, அதுக்கு மேலே ஏறி தாழ வரது போல். அதுக்கப்புறமா கீழே வந்து அந்த டாக் வந்து ஒரு லெவல் அதில் கம்பியெல்லாம் ஸ்டாண்டு போலெல்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே சாடி வரது போல். இப்போ சாடிச்சு இது போல் சாடி வரதெல்லாம். இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா பாருங்கள், அந்த அது என்ன ஒரு ரிங் போல் இருக்குது, அதை ஓடிக்குது. நான் சொன்னேன் ஏணி தான் வரப்போகுது. அது நல்லா இருந்து பார்க்கறதுக்கு. அது வந்து கீழே இறங்குனோன்னா அது இறங்குது. ஆனால் வந்து 2 டாக் வந்து இறங்கலை, திரும்பி வந்த இடத்துக்கே போயிட்டு. அந்த மாதிரியும் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்து. ஆனால் நிறைய இதில் எடுத்திருந்து. ஆனால் வந்து எனக்கு இதில் எடிட் பண்ணி போட முடியலை, நிறைய மங்கலாக இருந்தது. அந்த மாதிரி சரி இதோடி ஓகே ஆக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ எனக்கு எதனால இங்கே வந்துட்டோம் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா அந்த சேர் தான் ப்ராப்ளம். இருக்கவே முடியலை, அந்த மாதிரி ஆகி போய்